ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுரும் மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमः ओं विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रसारिणे हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिकाकांत राधाकांत नमोस्तुते तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. हरे कृष्णा डिवोटीज. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा प्रभु. நீங்களே ரெக்கார்ட் பண்ணிட்டீங்களா மாதாஜி? ஓகே, ஷேர் பண்ணட்டுமா மாதாஜி? ஸ்டார்ட் பண்ணிட்டேன் பிரபு. இன்னைக்கு ஷேரிங் பண்ணட்டுமா? ओके माताजी. थैंक यू प्रभु. हरे कृष्णा. हरे कृष्णा. அக்ஷர பிரம்ம யோகம், கிருஷ்ணரை அடைவது. இந்த சாப்டர்ல பகவான் நமக்கு என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அத்தியாயம் 7 நேத்து நம்ம என்ன பார்த்தோம் அப்படிங்கிறதுனுடைய சுருக்கத்தை பார்த்திடலாம். கிருஷ்ணாவை பற்றிய அறிவின் மகிமை, பகவானை பற்றி அறிந்து கொள்வதனால் இந்த பௌதீக உலகத்திலே இருந்து நாம் விடுதலை அடைவதற்கான மார்க்கத்தை தெரிந்து கொள்கிறோம். பகவான் கிருஷ்ணர் ஆற்றல்களை பற்றி நமக்கு அறிவு, சோ அந்த ஞானத்தை பற்றி நம்ம நேற்று கொஞ்சமே பார்த்தோம். அவர் என்னென்னவாக இருக்கிறார், அப்படி நீரின் சுவையாக இருக்கிறார், சூரிய சந்திரர்களின் ஒளியாக இருக்கிறார், அப்புறம் பிரணவ மந்திரம் ஓமாக இருக்கிறார் அப்படிங்கறதெல்லாம் நாம் பார்த்தோம். நம்முடைய திறமைகள், நம்முடைய ஸ்கில்ஸ், அது கூட அவர்தான் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். சோ பகவான் கிருஷ்ணரிடம் எவ்வாறு சரணடைய வேண்டும் அப்படிங்கறதையும் நம்ம பார்த்தோம். சோ முழுக்க மாம் ஏவ ஏ பிரபத்தியந்தே அப்படிங்கறதையும் நம்ம பார்த்தோம். எவ்வாறு சரணடைய வேண்டும், எப்படியெல்லாம் நம்ம சரணடைகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அவர் ரெசிப்ரோகேட் பண்ணுவார் அப்படிங்கறதையும் நம்ம பார்த்தோம். அடுத்தது தேவ மற்றும் தேவி அவர்களின் வழிபாடு, சோ டெமிகாட் வர்ஷிப் அப்படிங்கறதையும் நம்ம பார்த்தோம். நம்ம டெமிகாட்ஸ் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா 33 கோடி தேவர்களும் பகவானுடைய அங்க உறுப்புகள் தான். அப்போ பகவானை கும்பிட்டாவே இவங்க அத்தனை பேரும் கும்பிட்டதுக்கு சமம். சோ நம்ம கைக்கு தனியா காலுக்கு தனியா சாப்பாடு கொடுக்கறது இல்ல. சோ நம்ம வயிற்றுக்கு சாப்பாடு கொடுக்குறோம், அங்க எனர்ஜியா கன்வெர்ட் ஆகி அந்த எனர்ஜி ஈக்குவலா நம்மளுடைய எல்லா பார்ட்ஸ்க்கும் டிஸ்ட்ரிபியூட் ஆகுறது. சோ அதே மாதிரிதான் பகவான் ஒருவரை கும்பிட்டாவே இத்தனை தேவர்களையும் வழிபட்டதற்கு சமமாகிறது. இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நம்ம ஒரு மரம் இருந்தா அந்த மரத்தினுடைய வேருக்கு தான் தண்ணி ஊத்துறமே தெரிய
இலைக்கு தனியா, பூவுக்கு தனியா, காய்க்கு தனியா, கனிக்கு தனியா தண்ணி ஊத்துறது கிடையாது. வேருக்கு ஊற்றும் நீர் அதனுடைய எல்லா பாகங்களுக்கும் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணப்படுகிறது. அந்த மாதிரிதான் பகவானை கும்பிட்டாவே போதும், அவர் எல்லா தேவர்கள், நமக்கு பிடிச்ச கடவுளர்கள் அத்தனை பேரையும் வழிபட்டதற்கு சமமாக ஆகின்றது. சோ அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அடுத்தது இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அர்ஜுனன் 8 கேள்விகள் கேட்கிறார் பகவான் கிட்ட. பிரம்மம்னா என்ன, அந்த மாதிரி லைனா வந்து ஒரு 8 கேள்விகள் கேட்கிறார். கிம் தத் பிரம்மம், சோ பிரம்மம் என்றால் என்ன அப்படி எல்லாம் கேட்கிறார். அந்த 8 கேள்விகள் 1 to 4 வரைக்கும். இறந்த நேரத்தில் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது எப்படி? தஸ்மா சர்வேஷு காலேஷு. சோ நம்ம வந்து மரணப்படுக்கையிலே இருக்கும் போது நம்முடைய எல்லா புலன்களுமே செயலிழந்து விடும். நம்ம பேசணும்னு நினைச்சா கூட பேச முடியாது. கபம் வந்து நம் குரல் வளையை அடைக்கும். சோ செவிப்புலன், கண், எதுவுமே வந்து எல்லாமே செயலிழந்து விடும். சோ அந்த மாதிரி நேரத்துல மனசுல வந்து பகவானை வந்து பகவானுடைய நாமங்களை சொல்ல முடியுமா, பகவானை பற்றி நினைக்க முடியுமா? அப்போ இந்த பக்தர்கள் என்ன செய்வார்கள்? சோ நமக்காக அர்ஜுனர் வந்து கேட்கிறார். சோ எங்க வந்து பக்தர்கள் வந்து பகவானை நினைவில் கொள்ள முடியாதோ அப்படிங்கிற பயத்துல இறக்க போகிற நேரத்திலே பகவானே உண்மை எப்படி நினைவு கொள்வது அப்படின்னு வந்து கேட்கிறார். யோகமிஸ்ரா பக்தியால் கிருஷ்ணாவை நினைவில் கொள்வது. ஓம் இது ஏகாட்சரம் பிரம்ம. சோ யோகமிஸ்ரா பக்தியினாலே பகவானை எவ்வாறு நினைவு கொள்வது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல் எவ்வாறு, சோ அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். 14 to 16 வரைக்கும். இந்த உலகம் எப்படிப்பட்டது? துக்காலயம், அசாஸ்வதம். சோ துக்காலயம் அப்படின்னா துன்பங்கள் நிறைந்தது, அசாஸ்வதம் அப்படின்னா தற்காலிகமானது இந்த பௌதிக உலகம். சோ அதையும் நம்ம பார்க்க போறோம். பொருள் உலகம், அதாவது இந்த மெட்டீரியல் வேர்ல்டு, அந்த ஆன்மீக உலகம், இது ரெண்டுத்துக்கும் வந்து என்ன டிஃபரன்ஸ் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். கிருஷ்ணரை பெறுவதில், அதாவது கிருஷ்ணரை சென்று அடைவதில் அந்த பக்தியினுடைய உச்ச நிலை என்ன அப்படின்னு பார்க்க போறோம். அத்யேதி தத் சர்வம் இதம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஸ்லோகம் பராஸ் தஸ்மத்து பாவோ நியோ அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை. ஹரே கிருஷ்ணா. 1 minute மாதாஜி. இது வந்து நேத்து பார்த்ததனுடைய 2 ஸ்லோகம் வந்து இங்க மறுபடியும் நம்மளுக்கு ஞாபகப்படுத்துறாங்க. சோ அது என்னன்னு நம்ம இப்ப பார்த்திடலாம். சோ 7.29 and 7.30. சோ இது என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஜரா மரண மோக்ஷாய. 7.29. ஜரா மரண மோக்ஷாய மாம் ஆஸ்ரித்ய யதந்தியே தே பிரம்ம தத்விது தூத்ரம் அத்யாத்மம் கர்ம சாகிலம். அடுத்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். சாதி பூதாதி தெய்வம் மாம் சாதி யக்னம் சயே விதுக பிரயாண காலே பிசமாம் தேவிதுத்யுக்த சேதச. சோ இந்த 2 ஸ்லோகங்களுடைய பொருள் என்ன அப்படின்னு நம்ம இப்ப பார்த்திடலாம். மூப்பு, மரணம் இவற்றிலிருந்து விடுபட முயலும் அறிவுடையோர். சோ எனக்கு வந்து முதுமையே வரக்கூடாது, எனக்கு மரணமே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? இந்த ஜென்மத்துல பறந்துட்டோம், இனிமே வந்து எனக்கு மூப்பு வரக்கூடாது, இனிமே மரணம் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவர்கள் எதிலே ஈடுபடுவார்கள் அப்படின்னா டிவோஷனல் சர்வீஸ், பக்தி தொண்டிலே ஈடுபடுவார்கள். அவர்கள் வந்து பகவானிடம் வந்து அடைக்கலம் அடைந்து விடுகிறார்கள், சரணடைந்து விடுகிறார்கள். பிரபத்யந்தே. சோ பகவானை வந்து சரணடைந்து விடுகிறார்கள். தார்மீக ஆன்மீக செயல்களை பற்றிய எல்லாவற்றையும் முழுக்க அறிபவராதலின் அவர்கள் உண்மையில் பிரம்மமே. அப்படி யாருக்கு வந்து இந்த தார்மீக உலகத்தை பற்றியும் ஆன்மீக உலகத்தை பற்றியும் கடவுளை பற்றியும் ஞானம் இருக்கிறதோ, யார் வந்து மூப்பும் மரணமும் எனக்கு அடுத்த பிறவியிலே தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு பிரம்மம் அப்படின்னு பேரு அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. அந்த 30வது ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தா, என்னை பரமபுருஷனாக
ஜடத்தோற்றங்களின் ஆளும் தத்துவமாக, சோ இந்த ஜடத்தோற்றத்தை மட்டுமல்ல எல்லாவற்றையுமே ஆளுகின்றவர்களாக, தேவர்களுக்கெல்லாம் ஆதாரமாக, தேவர்களுடைய தலைவராக இருக்கிறவர் பகவான் பரமபுருஷராக, எல்லா யாகங்களின் இறைவராக, சோ எல்லா யாகங்களுடைய அந்த எல்லாமே யாருக்கு போய் சேர்கிறது அப்படின்னு கேட்டா அர்த்தம் எல்லாமே பகவானைத்தான் சென்று அடைகிறது பலன்கள் எல்லாமே. சோ அந்த மாதிரி அறிந்து கொண்டவர்கள் உறுதியான மனத்துடன், சோ அவங்களுக்கு எந்த ஆப்ஷன்ஸே கிடையாது, அவங்க ரொம்ப இதுவா இருக்காங்க, ஸ்டெடியா இருக்காங்க, பகவானை உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் இறக்கும் நேரத்திலும் என்னை அடைய முடியும், என்னை நினைவில் வைத்துக் கொள்ள முடியும் அப்படிங்கிறாரு. சாக போற நேரத்துல கூட என்னை அவர்கள் நினைவில் வைத்துக் கொள்வார்கள் அப்படின்னு. பிரயாண காலே அப்படின்னா இறக்கும் நேரத்தில், மரண தருவாயில் அப்படின்னு அர்த்தம். ஹரே கிருஷ்ணா. .1 அர்ஜுன உவாச்ச கிம் தத் பிரம்ம கிமத்யாமம் கிம் கர்ம புருஷோத்தம அதிபூதம் ச கிம் ப்ரோக்தம் அதிதைவம் கிம் உச்யதே. அடுத்ததும் படிச்சிடுறேன். அதியக்ன கதம் கோத்ர தேகேஸ்மின் மதுசூதன பிரயாண காலே ச கதம் நேயோசி நியதாத்மபி. சோ இந்த 2 ஸ்லோகங்கள் என்ன சொல்றதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல அர்ஜுனர் அவருடைய சந்தேகங்களை எல்லாம் கேட்கிறார். அர்ஜுனன் வினவினான், எம்பெருமானே, உத்தம புருஷரே, பிரம்மன் என்பது என்ன? அத்தியாத்மம் என்பது என்ன? பலநோக்கு செயல்கள் யாவை? இந்த ஜட தோற்றம் அப்படிங்கிறது என்ன? தேவர்கள் அப்படின்னு சொல்லப்படுபவர்கள் யார்? இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக அப்படிங்கிறாரு. அர்ஜுனருக்கு எல்லாமே தெரியும், ஆனாலும் அவரை அறியாமையில் ஆழ்த்தி இருக்கிறார் அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நம்ம பார்த்தோம். சோ அந்த அறியாமையில் ஆழ்த்தினதுனால இந்த பௌதிகத்திலே வாழ்கின்ற, இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல வாழ்கின்ற மக்களுக்காக அவர் இந்த மாதிரி எல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்கிறார். ஏன்னா இந்த மாதிரி சந்தேகங்கள் எல்லாம் நமக்கு எழும் அப்படிங்கறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனாலேயே அர்ஜுனரை கேட்க விட்டு பகவான் அதுக்கெல்லாம் பதில் சொல்கிறார். சோ மதுசூதனரே, இன்னும் அந்த கொஸ்டின் தொடருது. மதுசூதனரே, யாகங்களின் இறைவன் யார்? உடலில் அவர் எவ்வாறு வசிக்கிறார்? நம்மோட உடல்ல பரமாத்மாவாக இருக்கிறார் அப்படின்னு படிச்சோம் இல்லைங்களா? அவர் எவ்வாறு ஒரு உயிர்வாழியினுடைய உடலிலே வசிக்கிறார்? பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உம்மை எவ்வாறு மரண காலத்திலே அறிந்து கொள்ள முடியும்? அவங்களே எல்லாமே முடிஞ்சு போய் அவங்களே இழுத்துட்டு இருப்பாங்க, அவங்க எப்படி உன்னை நினைவு வைத்துக் கொள்ள முடியும் பகவானே அப்படின்னு இவருடைய 8 கொஸ்டினையும் இப்ப கேட்டுட்டார். ஹரே கிருஷ்ணா. இப்போ என்னன்னு பார்க்கலாம். பிரம்மம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டதுக்கு இப்ப என்ன சொல்றார்? ஆத்மா. சோ ஜீவன், அழியாத வாழ்க்கை. சோ நம்மளுடைய ஆத்மா இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு பிரம்மம் அப்படின்னு தான் பேரு. சோ அத்தியாத்மா அப்படின்னா என்ன அப்படின்னா உடலின் கட்டுப்பாட்டாளர். சோ உடலை கட்டுப்பாட்டோட வச்சிருக்கிறவர் யார் அப்படின்னு கேட்டா பகவான், அத்தியாத்மா. சோ ஜீவனின் சுய இயல்பு. சோ கர்மா அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், நாம் செய்கின்ற செயல்கள். இந்த செயல்கள் தான் அடுத்த பிறவிக்கு நமக்கு வழிவகுக்கிறது அப்படிங்கிறதையும் தெரியும். ஆதிபூதா அப்படின்னா இந்த பொருள் இயற்கை. ஆதிபூதம் அப்படின்னா இந்த பிரகிருதி, அதாவது இந்த சரௌண்டிங்ஸ், இந்த இயற்கை. ஆதி தெய்வா அப்படின்னா உச்ச தேவன், அதாவது பரமாத்மா, பகவான். இதுல பகவான் இந்த தேவதர்கள் அவருடைய விஸ்வரூபத்துல பார்த்தோம் அப்படின்னா எல்லா தேவர்களும் அந்த விஸ்வரூபத்திலே, அந்த உருவத்திலே அமைந்திருப்பார்கள். அதுதான் ஆதி தெய்வம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. விஸ்வரூபத்திலே பார்க்கின்ற தேவதர்கள் எல்லாமே சேர்ந்த அந்த உருவம். சோ அதியஜ்னா அப்படின்னா தியாகத்தை அனுபவிப்பவர். நம்மளுக்கு தெரியும், எல்லா யாகத்தையும் அனுபவிப்பவர் பரமாத்மா அப்படிங்கிறது தெரியும். அதியஜ்னா அவர் எங்கே வசிக்கிறார் அப்படின்னா எல்லா உயிர்வாளிகளுடைய இதயத்திலும் வசிக்கிறார். இறக்கும் நேரத்தில் எப்படி அவரை நினைவில் கொள்வது அப்படின்னா ஒரு நாள்ல அந்த இது வந்துராது. அதுக்கு நம்ம வாழ்நாள் முழுக்க பயிற்சி செய்ய வேண்டும். அப்போதான் நம்ம பகவானை நினைவில் வைத்துக் கொள்ள முடியும். சோ ஒரே நாள்ல வரக்கூடிய 5இல் விளையாதது 50இல் விளையாது அப்படின்னு சொல்லப்படுகிறது. கொல்கத்தால ஒரு சமயத்துல அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு தொழிலாளி கூலி தொழிலாளி ட்ரெயின்ல அடிபட்டு விழுந்துட்டார், இறக்க போகிறார். சோ
அவரை வந்து கீழே அந்த ட்ராக்ல இருந்து தூக்கிட்டு வந்து பிளாட்ஃபார்ம்ல போட்டு தண்ணி எல்லாம் தெளிச்சு அவருக்கு வந்து இறக்க போகிற நேரத்துல அவருடைய ரொம்ப அதிர்ஷ்டசாலி போல இருக்கு. அப்ப பார்த்து அந்த இடத்துல 2 கிருஷ்ண பக்தர்கள் இருந்தாங்க, இஸ்கான் பக்தர்கள் இருந்தாங்க. இது உண்மையாக நடந்த சம்பவம். அப்ப வந்து அவங்க சொல்றாங்க அவர்கிட்ட, நீங்க வந்து கிருஷ்ணான்னு சொல்லுங்க, பகவானோட பேரை சொல்லுங்க, கோவிந்தா சொல்லுங்க, நாராயணா சொல்லுங்க. அப்படின்னா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டா, பீடி கொடுங்க, பீடி கொடுங்கன்னு கேட்கிறாரு. பீடி வேணும், பீடி வேணும்னு கேட்கிறாரு. சோ அவருக்கு பயிற்சி இல்லை. பகவானுடைய நாமங்களை சொல்லி பயிற்சி இல்லாததுனால அந்த பேர் வந்து வரமாட்டேங்குது வாயில. சோ அவருடைய நினைவெல்லாம் எங்க இருக்குதுன்னா, அவர் புகைக்க வேண்டும், ஸ்மோக் பண்ணணும் அப்படிங்கிற நினைப்புலதான் இருக்கிறாரு. சோ அதனாலதான் நம்முடைய பிள்ளைகளுக்கு சின்ன வயசுல இருந்தே பக்தியை வந்து ஊட்டிவிட வேண்டும். அது அவங்க ரத்தத்திலேயே ஊறணும். அப்படின்னா அம்மா அப்பா வந்து பக்தி செய்யணும். அம்மா அப்பா நம்மளுடைய பாட்டி தாத்தாவை பார்த்து பக்தி செய்யணும். சோ அப்படி பரம்பரையாக அவங்களுக்கு வந்து பக்தியை வந்து ஊட்டி விட வேண்டும். அப்படி நம்ம பக்தியை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு பழக்கல அப்படின்னா வேற யாராவது வந்து நம்ம குழந்தைகளுக்கு வேண்டாத விஷயத்தை வந்து சொல்லி கொடுத்து விடுவார்கள். அதனால சின்ன வயசுல இருந்தே அதை வந்து பயிற்சி செய்ய வேண்டும் பக்தியை. அதற்கு வந்து வயசு வந்து ஒரு தடை கிடையாது. சோ சின்ன வயசுல இருந்தே குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தா அது அவங்க மனசுல வந்து எப்பவுமே நிரந்தரமாக பதிந்துவிடும். சோ அதுதான். ஹரே கிருஷ்ணா. 8.3 ஸ்ரீ பகவானுவாச்ச அக்ஷரம் பிரம்ம பரமம் ஸ்வபாவோ அத்யாத்மம் உச்யதே பூதபாவோத்பவக்கரோ விசர்க கர்ம சங்கிதக. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மன் எனப்படுவது அழிவற்றதும் உன்னதமானது. ஆத்மா அப்படின்னா அழிவற்றதுன்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா, அதான் இங்க சொல்றாங்க. அதன் சுபாவமான நித்தியமான இயற்கை, அதாவது ஜீவாத்மா அத்தியாத்மா என்று அழைக்கப்படுகிறான். சோ அந்த ஜீவாத்மாக்கு என்ன பேரு அப்படின்னா அத்தியாத்மா. அந்த ஜீவாத்மா யாரு? நம்மதான். சோ அந்த ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள், இந்த உடம்பை வளர்க்கின்ற செயல்கள், அதாவது நாம் செய்கின்ற கர்மாக்கள், அந்த கர்மாக்களுக்கு தான் பலநோக்கு செயல்கள் அப்படின்னு பேரு. சோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஆதிபூதம் க்ஷரோபாவ புருஷாதி தெய்வதம் அதியக்னோகம் ஏவாத்ர தேகே தேக கிருதாம்பர. உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே, எப்போதும் மாறிக்கொண்டே உள்ள இந்த பௌதீக இயற்கை ஆதிபூதம் எனப்படும். சோ இந்த இயற்கை எப்படிப்பட்டது? சேஞ்சஸ், எப்பவுமே சேஞ்சஸ் தான். ஒரு ஊருக்கு ஒரு தடவை போறோம், ஆனா அடுத்த தடவை போகும்போது அதே மாதிரி இருக்காது, நிறைய சேஞ்சஸ் வந்திருக்கும் இல்லைங்களா. அப்போ இந்த இயற்கை வந்து மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது. சோ அப்படி மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய இந்த இயற்கைக்கு பேர் தான் அதிபூதம் அப்படின்னு பேரு. சோ சூரியன் சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதிதெய்வ எனப்படுகிறது. சோ பகவானுடைய விஸ்வரூபத்திலே தேவர்கள் இருக்கிறார்கள், சூரியன், சந்திரன், சிவன், விநாயக பெருமான், அப்படி எல்லாமே, வாசுகி, பாம்பு, சோ எல்லாமே இருக்கிறது, இல்லாதது எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட அந்த உருவத்திற்கு என்ன பேர் அப்படின்னு கேட்டா அதிதெய்வம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கும் பரமபுருஷனாகிய நான். சோ பகவான் வந்து நம்மளுக்கு தெரியும், உயிர்வாழிகள் அனைவருடைய மனதிலும் வந்து பகவான் பரமாத்மாவாக வீற்றிருக்கிறார். சோ அப்படி பரமாத்மாவாக வீற்றிருக்கிற அந்த பகவானுக்கு தான் அதியக்ன. சோ அதியக்ன அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா யாகத்தின் இறைவன். சோ யாகம் செய்கின்ற பலன்களை எல்லாம் அனுபவிப்பவர் என்று அழைக்கப்படுகிறேன் அப்படின்னு பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல அவர் வந்து விளக்கம் கொடுத்திருக்கிறார். 8.5ல அந்த காலேச்ச மாமேவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யப்ரயாதி ச மத்பாவம் யாதி நாஸ்த்யத்ர சம்சயக. சோ அந்த காலேச்ச மாமேவ, அந்த காலேச்ச அப்படின்னா இறுதி காலத்தில், ஒருவன் இறக்கக்கூடிய நேரத்தில் என்னை மட்டுமே எண்ணிக்கொண்டு உடலை விட்டால், இங்க பாருங்க பீஷ்மர் அம்பு படுக்கையில் இருக்கிறார். அவர் யாரை நினைத்துக் கொண்டிருக்கிறார்? பகவானை, நாராயணரை நினைத்துக் கொண்டே இருக்கிறார். சோ நம்ம மரணப்படுக்கையில் இருக்கும் போது யாரை நினைத்துக் கொண்டிருக்கிறோமோ அவர்களையே சென்று அடைகிறோம். பகவானை நினைத்துக் கொண்டிருந்தால் பகவானையே சென்று அடைகிறோம். சோ அவர்கள் உடனடியாக என்னுடைய இயற்கையை அடைகிறான், இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு.
இதுல நீங்க வந்து சந்தேகமே பட வேண்டாம் அப்படின்னு கேரண்டியா சொல்றாரு பகவான். சோ பகவானும் வந்து நீங்க பீஷ்மரும் வந்து தனக்கு முன்னாடி இருக்கிற கிருஷ்ணரையே நினைத்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய மனதிலே நாராயணராக அவரை வந்து வழிபட்டு கொண்டிருக்கிறார். சோ அவரும் வந்து கண்டிப்பாக பகவானை தான் வந்து சென்றடைந்திருக்க முடியும் இல்லைங்களா? சோ பகவானை யார் இறக்கப் போகின்ற நேரத்திலே நினைத்துக் கொண்டிருக்கிறார்களோ பகவானை சென்று அடைவார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. ஹரே கிருஷ்ணா. சோ ஆனா பரத முனிவருடைய ஸ்டோரி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? பரத முனிவர் வந்து இறக்கும் போது யாரை நினைத்துக் கொண்டிருந்தார்? மானை நினைத்துக் கொண்டிருந்தார். அதனால அடுத்த பிறவியில என்னவா பிறந்தார்? ஒரு மானாகவே பிறந்தார் இல்லைங்களா? அவர் வந்து பக்தி செய்வதற்காகத்தான் வந்தார். சோ ஆன்மீக வழியிலே செல்வதற்காகத்தான் வந்தார். ஆனாலும் ஒரு சிறு பற்றின் காரணமாக அவர் வந்து நிலை தடுமாறி வேறு பாதையிலே சென்றார். சோ நமக்கு ஏதாவது ஆசைகள் இருந்தா, நமக்கு நிறைவேறாத ஆசைகள் இருந்தா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா, அந்த ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அடுத்த பிறவியிலே பிறக்கிறோம். சோ அது வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சோ நம்ம வந்து எதுவுமே நம்மளுக்கு என்ன கிடைக்குதோ அதை அனுபவிக்கணுமே ஒழிய நம்ம ரொம்ப ஆசைகளை வளர்த்து கொண்டு அதை வந்து கிடைக்கலையே அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுவே நம்ம வந்து அடுத்த பிறவிக்கு இழுத்து செல்லக்கூடிய விஷயமாக இருந்துவிடும். சோ இங்க என்ன பார்க்க போறோம்னா யக்ஷ பிரசனம். சோ ஸ்ரீமத் பாகவதம் 7வது காண்டம் 2.57 அகானி அகானி பூதானி கச்சந்தீக யமாலயம் தேசாஸ்தாவரம் இச்சந்தி கிம்மாக்ஷர்யம் அதம்பரம். சோ ஒவ்வொரு கணத்திலும் நூற்றுக்கணக்கான உயிரினங்கள், ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் தன்னை மரணமற்றது என்று நினைத்து மரணத்துக்கு தயாராக இல்லை. இது இந்த உலகில் மிக அற்புதமான விஷயம். இந்த படத்துல யாரு பார்க்கிறோம் அப்படின்னா பஞ்சபாண்டவர்களை பார்க்கிறோம். இந்த பஞ்சபாண்டவர்கள் வனத்திலே ரொம்ப தூரம் நடந்து போயிட்டு இருக்கும் போது தண்ணி தாக அடிக்குது. அப்ப வந்து பீமன் என்ன பண்றார், நீங்க எல்லாம் இந்த மரத்தடியில உட்கார்ந்துருங்க, நான் எங்கேயாவது தண்ணி இருக்கிறதான்னு பார்த்துட்டு எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போறார். அங்க பார்த்தா ஒரு தெளிந்த நீரோடை மாதிரி இருக்கிறது. சோ அங்க குடிக்க போகும்போது ஒரு யட்சகன் வந்து நிற்கிறான். சோ இந்த தண்ணியை தொடக்கூடாது, இந்த இது வந்து எனக்கு சொந்தமானது, நான் கேட்கிற கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் நீ கரெக்டா பதில் சொன்னா மட்டும்தான் நீ இங்க தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது அவ வந்து கேட்கல பீமன். சோ அவர் வந்து குடிக்க போறாரு, அவர் வந்து கீழே இறந்து விழுந்துடுறாரு. இதே மாதிரி மத்த மூவருமே போகிறாங்க, அவங்களும் அதே மாதிரி விழுந்துடுறாங்க. என்ன போனவங்க எல்லாம் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா வந்து தர்மர் வருகிறார். தர்மர் வந்தோன்னா தர்மர் கிட்டையும் வந்து அந்த யக்ஷகன் வந்து அதே கேள்விகளை வந்து கேட்கிறார். இந்த மாதிரி எது வந்து அந்த கேட்கிற கேள்விகளுக்கு எல்லாமே தான் வந்து தர்மர் வந்து பதில் சொல்லிட்டார். அப்ப கடைசியா கேட்கிற கேள்விதான் இது, எது வந்து உலகிலேயே மிக அற்புதமான விஷயம் அப்படின்னு கேட்கும்போது மரணம் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் பொதுவானது. ஒவ்வொரு கணமும் வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் உலகத்திலே வந்து இறந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். நம்மளே வந்து ஒரு டெத்துக்கு நம்ம போறோம்னு வச்சுக்கோங்க, இந்த மரணம் நமக்கும் ஒரு நாள் சம்பவிக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா? ஐயோ இப்படி எல்லாம் இருந்தாரே, இந்த குழந்தைக்கு கல்யாணத்தை முடிச்சுட்டு போயிருக்கலாமே, ஐயோ இதெல்லாம் பண்ணாம போயிட்டாரே, அப்படிதான் நம்ம நினைப்போமே ஒழிய நமக்கும் ஒரு நாள் இந்த மரணம் வரும் அப்படிங்கறத வந்து நம்ம நினைச்சே பார்க்க மாட்டோம். நமக்கு வந்து இது வரவே வராது அப்படின்னு நம்ம வந்து மரணத்திற்கு தயாராக இருப்பது இல்லை. இப்படிப்பட்ட இந்த விஷயம் தான் உலகிலேயே மிகவும் அற்புதமானது அப்படின்னு தர்மர் வந்து கரெக்டான ஆன்சரை சொல்லும் போது அது வந்து அந்த யக்ஷகன் வந்து யார் அப்படின்னு கேட்டா யமராஜர். சோ இவங்களை சோதிப்பதற்காகவே வந்திருக்கிறார். சோ அதுக்கப்புறம் இவங்க 4 பேர்த்தையுமே வந்து உயிர்ப்பித்து அவர் வந்து இவங்களை வந்து வாழ்த்திட்டு போறார் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. 6வது ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னு பார்க்கலாம். யம் யம் வாவிஸ்வரன் பாவம் தைஜத்யந்தே கலேவரம் தம் தம் ஏவைதி கௌந்தேய சதா தத் பாவபாவிதஹ. ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்த நிலையை அவன் அடைகிறான். இந்த பிக்சர் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம் இல்லைங்களா?
சோ பரத முனிவருடைய கதை. அவர் வந்து இந்த மானை தேடிக்கொண்டு போகிறார். மானை வந்து மனசுலயே நினைச்சிட்டு காணுமேன்னு போகும்போது கால் இடறி இந்த பள்ளத்துல விழுந்து இறந்து விடுகிறார். சோ பள்ளத்துல இறந்து அவர் வந்து என்னவாக மாறுகிறார்? மானை நினைத்துக் கொண்டே இறந்ததுனால ஒரு மானாகவே மாறுகிறார். அதுதான் இந்த ஸ்லோகம் நீங்க சொல்லுது. நம்ம இந்த உடலை விடும் போது நம்ம யாரை பற்றி நினைக்கிறோமோ அதுவாகத்தான் நம்ம வந்து மாறுகிறோம் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு வந்து உறுதிப்படுத்துகிறது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? பகவானை மட்டுமே எண்ணுகின்ற மாதிரி நம்முடைய மனத்தை வந்து பழக்கிக் கொள்ள வேண்டும். அப்பதான் வந்து நமக்கு அந்த பயிற்சி இருந்தால் மட்டுமே நம்மளுடைய இந்த இன்ஹேல் அண்ட் எக்ஸ்ஹேல், சோ அந்த உள்ள இருக்கிற மூச்சு வெளிவிடுகிற மூச்சு ரெண்டுமே என்ன சொல்லணும்? பகவானுடைய நாமத்தை சொல்லணும். கோவிந்தானோ, கோபாலானோ, மாதவா, கேசவா, உங்களுக்கு என்ன பேர் பிடிக்குமோ அதை வந்து மனசுக்குள்ளேயே வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும் எந்த நிலையிலும். சோ அந்த மாதிரி ஒரு பயிற்சி இருந்தால் மட்டுமே, அப்ப கூட மரண நேரத்திலே நம்ம நினைப்போமா அப்படிங்கிறதுலாம் நம்மளுக்கு தெரியாது. சோ அப்படி இருந்தா, நம்ம பக்தி செய்து கொண்டிருந்தால் பகவானே வந்து நமக்கு அவரை வந்து நினைவுபடுத்துவார். சோ அப்படின்னு சாஸ்திரங்கள் வந்து சொல்லி இருக்கிறது. சோ இதுதான் இந்த ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. பரத மகாராஜர் வந்து மானாக பிறக்கிறார். மானாக பிறந்து அவருடைய அந்த கண்டினியூஷன் ஆகுது. சோ அவர் வந்து என்னவா பிறக்கிறார்? மானின் உடலை துறந்து மீண்டும் மறுபிறவி எடுக்கிறார். சோ மானினுடைய பிறவி வந்த உடனே அவருக்கு வந்து முப்பிறவி எல்லாம் வந்து ஞாபகத்திற்கு வருகிறது. ஐயோ, நம்ம பக்தி செய்யறதற்காக தானே வந்தோம், நம்ம இந்த மாதிரி மானா பிறந்துட்டோமே அப்படின்னு அவர் செய்த புண்ணிய பலன்களின் காரணமாக அவருக்கு முற்பிறவி ஞாபகத்திற்கு வந்து அவர் எங்கே வசிக்கிறார் அப்படின்னா, ஆன்மீக முனிவர்கள் எல்லாம் வந்து தவம் செய்கின்ற அந்த குடில்கள் பக்கத்திலேயே அந்த மான் சுத்தி சுத்தி வருகிறது. சோ அந்த மாதிரி இருக்கும்போது அவருக்கு பக்தி வந்து, அவர் பக்தியை அந்த மாதிரியே வந்து கடவுளை நினைத்து கொண்டிருக்கிறார். சோ அடுத்த பிறவியில என்னவா பிறக்கிறார் அப்படின்னா, அங்கீரச முனிவரின் பிராமண குலத்திலே வந்து பிறக்கிறார். ஒரு பிராமண குலத்திலே அங்கிரச முனிவர் அப்படிங்கிற அவருடைய குலத்திலே வந்து பிறக்கிறார். சோ அங்க வந்துட்டு அவர் வந்து எப்படி இருக்கிறார் அப்படின்னா, ரொம்ப பேசவே மாட்டார். ஒரு ஜடமாக இருப்பார். யார் என்ன சொன்னாலும் சரி அவர் பேசாமையே இருப்பார். சோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் அப்படி போயிட்டே இருக்கும்போது இந்த பல்லக்குல வந்து ஒரு ராஜா, ரகுகணர் அப்படிங்கிற ராஜா, அவருடைய வந்து பல்லக்கை சுமந்து செல்கின்ற வேலை வருகிறது. அப்ப 4 பேத்துல ஒருத்தராக அந்த ஜடபரதர் இருக்கிறார். அப்படி சுமந்து செல்லும் போது ஆடாமல் அசையாமல் தூக்கி செல்லணும் இல்லைன்னா மேல உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கும். சோ இவர் என்ன பண்றாருன்னா, குதிச்சு போறாரு. இங்க ஒரு கால் வைக்கிறார், அங்க ஒரு கால் வைக்கிறார். அந்த மாதிரி பயணிட்டே இருக்கும்போது ரொம்ப மன்னருக்கு ரொம்ப கோபம் வருகிறது. என்ன இந்த மாதிரி பல்லக்கு கோணலா போகுது, உன்னாலதான் என்ன நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி வந்து அவங்க 2 பேத்துக்கு வந்து வாக்குவாதம் நடக்கிறது. அப்போ ஜடபரதர் வந்து அங்க வந்து எறும்புகள் சென்று கொண்டிருக்கிறது, அதை நான் மிதித்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி போனேன் அப்படின்னு சொன்னோன்னே இவருக்கு வந்து தெரிந்து விடுகிறது. இவர் வந்து சாதாரண மனிதர் கிடையாது, இவர் ஒரு ஞானி அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட மன்னர் வந்து அதுக்கப்புறம் ஆத்ம ஞானத்தை, அதாவது நான் இந்த உடல் அல்ல ஆத்மா அப்படிங்கிற அந்த ஆத்ம ஞானத்தை பற்றி கேட்டுக்கொண்டு தெரிந்து கொள்கிறார். அதுதான் வந்து இவருடைய முற்பிறவியினுடைய கதை. ஹரே கிருஷ்ணா. தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாமனுஷ்மாத்யச மையர்பித மனோ புத்திர் மாம் ஏவஸ்ய சம்சயக. எனவே அர்ஜுனா, என்னை இந்த கிருஷ்ண உணர்வில், சோ அவரை வந்து எப்படி நினைச்சுக்கிட்டு தவம் பண்ணணும் அப்படின்னு பகவான் வந்து நம்மளுக்கு சொல்றார். சோ எப்படி தவம் பண்ணணும் அப்படின்னா, என்னையே இந்த உருவில், அதாவது கிருஷ்ணருடைய உருவில் 2 கை உருவல, சரிங்களா, அந்த சாமசுந்தர ரூபத்தை மனசுல நினைச்சுக்கணும். அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளையும் நீ செய்யணும். சோ நீ வந்து என்னையே நினைச்சிட்டு உனக்கு என்ன கொடுத்திருக்காங்களோ, உன்னுடைய கடமை என்னவோ அதை வந்து நீ சரிவர செய்ய வேண்டும். சோ அர்ஜுனனுக்கு இங்க என்ன கடமை? போரிடுதல். சோ அந்த மாதிரி உன்னுடைய பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் எதுவோ, விதிக்கப்பட்ட கடமை எதுவோ அதை என்ன நினைச்சுக்கிட்டே செய்யி, உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து, அப்படி செய்யும் போது சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், இந்த செயல்களை எல்லாம் உமக்காகவே செய்கிறேன் கிருஷ்ணா அப்படின்னு எனக்கு அர்ப்பணிச்சுடு. சோ உன்னுடைய மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம், சோ உன்னுடைய மனசு உன்னோட புத்தி ரெண்டுமே வந்து என்னை பற்றியே நினைத்து கொண்டிருக்க வேண்டும். சோ அப்படி இருந்தேன்னா நீ கண்டிப்பாக என்னை வந்து அடைவாய், அதில் சந்தேகமே இல்லை அப்படின்னு பகவான் வந்து சொல்றார். எப்படி பகவானையே நினைச்சுட்டு இருக்கிறது?
எங்களுக்கு வேற வேலை இல்லையா, ஆபீஸ்க்கு போக வேண்டாமா, இவரையே நினைச்சிட்டு இருந்தா எங்களுக்கு யார் அந்த ஆபீஸ் வேலையெல்லாம் செய்வா, யாரு சமைப்பா அப்படின்னு கேட்டோம்னா, அவர் எந்நேரமும் வந்து ஜபமாலை எடுத்துக்கிட்டு வச்சுக்கிட்டு ஜபம் பண்ணுங்கன்னு சொல்லல, மனசுல என்னை நினைங்க, அப்படி அது என்ன செய்தாலும் பகவான வந்து காட் சென்டர்டா வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாரு. எப்படி ஒரு வந்து ஒரு இளைஞன் வந்து ஒரு யுவதியை வந்து காதலிக்கிறான்னு வச்சுக்கோங்க. சோ அவங்க காதலிக்கும் போது எந்நேரமும் அவளுடைய நினைவெல்லாம் அவளை பற்றியே இருக்கிறது, அவளுடைய நினைவெல்லாம் அவனை சுற்றியே வந்து கொண்டிருக்கிறது இல்லைங்களா? அப்ப மட்டும் எப்படி கேக்குறோமா நம்ம, எப்படி அவங்களையே நினைச்சிட்டு இருக்குன்னு கேக்குறோமா? இல்ல இல்லையா? சோ நம்ம என்னமோ வீட்டுல வந்து நம்ம செய்கிற வேலைகளை எல்லாம் கரெக்டா பர்ஃபெக்டா செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆனா மனசு மட்டும் எங்க இருக்கும்? அங்கதான் இருக்கும். அந்த மாதிரிதான் பகவானையும் வந்து நம்ம எந்நேரமும் நினைத்து கொண்டிருக்க வேண்டும். எப்படி வந்து ஒரு இளம் தாயாக இருக்கட்டும். சோ அவங்க வந்து இப்பதான் லாக்டவுன் முடிஞ்சு ஆபீஸ் எல்லாம் வந்து திறந்தாச்சு இல்லைங்களா? சோ இப்ப வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருந்து ஆபீஸ் போயாச்சு. ஒரு இளம் தாயாக இருந்தால் அவங்க என்ன நினைப்பாங்க, குழந்தைய வீட்டுல யாருக்கிட்டையாவது மாமியார் கிட்டயோ யாராவது விட்டுட்டு போயிருந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தையை பற்றியே நினைத்து கொண்டிருப்பாள் அந்த தாய். இந்த நேரம் பால் குடிக்கிற நேரமாச்சு, குழந்தை குடிச்சிருப்பானா, இப்ப வந்து தூங்குற நேரமாச்சே, இப்ப மருந்து கொடுக்குற நேரமாச்சே, இதெல்லாம் கொடுத்திருப்பாங்களா அப்படின்னு அந்த தாயார் நினைச்சு கொண்டே இருக்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரிதான் நாமும் வந்து பகவானை வந்து நம்ம மனதிலே வந்து நினைத்து கொண்டே நம்முடைய வேலைகளை வந்து பர்ஃபெக்டா செஞ்சுட்டு இருக்கணும். அப்படி இருக்கும் போது நம்முடைய மனதெல்லாம் களங்கங்கள் எல்லாம் விடுபட்டு கிளென்ஸ் ஆகி பகவான் வந்து நம்ம மனதிலே வந்து குடிகொள்வார். அப்போ நம்ம கண்டிப்பா பகவானை அடைவோம் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்கிறது. சோ நம்ம இந்த மாதிரி பகவான் மேல பற்றோடு இருக்கும்போது மற்ற பற்றுகள் எல்லாமே வந்து குறைந்து கொண்டே வரும். சோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. அப்யாசயோகயுக்தேன சேதசா நான்யகாமினா பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்தானுசிந்தயன். பரமபுருஷ பகவானாக என்னை தியானித்து எப்போதும் தனது மனதை நினைப்பதில் ஈடுபடுத்தி இவ்வழியிலிருந்து சற்றும் பிறளாது பயிற்சி செய்பவன் பார்த்தனே நிச்சயமாக என்னை அடைகிறான். நம்ம இப்ப சொன்னோம் இல்லைங்களா, எப்போதும் என்னை தியானித்து. சோ தியானிக்கும் போது பகவானுடைய அந்த ஷியாம சுந்தர ரூபத்தை மனசுல நினைச்சுக்கணும், அவருடைய அழகான முகத்தை, அந்த தாமரை கண்களை, கொவ்வை செவ்வாயை, இந்த மாதிரி எல்லாமே வந்து அவருடைய அங்கங்களை, ரூபங்களை, அழகை வந்து நம்ம நினைச்சுக்கணும், அவருடைய கௌஸ்துப மாலையை. சோ இந்த மாதிரி எல்லாம் அவரை வந்து தியானித்து கொண்டு மனதை அவரை பற்றி நினைப்பதில் ஈடுபடுத்தணும். எப்படி நான் உங்களுக்கு முதல் ஸ்லோகத்துல ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. சோ பகவானை நினைத்து கொண்டு சற்றும் பிறளாது, கொஞ்சம் ஒரு நாள் கூட தவறாம, சோ இந்த மாதிரி பயிற்சி செய்பவன். அபியாசம் அப்படின்னா பயிற்சி. சோ இந்த பயிற்சியை மேற்கொள்ளுபவன் கண்டிப்பாக என்னை வந்து அடைகிறான் அப்படின்னு பகவான் வந்து இங்க கேரண்டியா சொல்றார். ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து ஒரு ஸ்டோரி சொல்லப்பட்டிருக்கிறது ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து. இது வந்து அஜாமிலனுடைய ஸ்டோரி. சோ அஜாமிலன் அப்படிங்கிறவர் ஒரு பிராமணர், கன்யாகுப்ஜ அப்படிங்கிற ஊர்ல வந்து வசிக்கிறார். இவருக்கு வந்து ஒரு கல்யாணமாகி குழந்தைகள் எல்லாமே கூட இருக்கிறது. ஒரு நாள் வந்து பூஜைக்காக அம்மா அப்பா இருக்காங்க, வயசான அம்மா அப்பா, ரொம்ப நல்ல பிராமண குலத்திலே நல்ல மாதிரி இருந்தவர் தான். சோ ஒரு பூஜைக்காக வந்து காட்டுக்குள்ள போய் பூக்கள் எல்லாம் சேகரித்து கொண்டு வரலாம், சமித்துக்களை எல்லாம் சேகரித்து கொண்டு வரலாம் அப்படின்னு வந்து போறார். அப்படி போகும்போது மது மயக்கத்திலே இருந்த ஒரு ஆணும் பெண்ணும் 2 பேரும் உறவு கொள்வதை வந்து பார்த்து விடுகிறார். சோ அது ஒரு அந்த லேடி வந்து ஒரு வேசி. சோ அந்த மாதிரி பார்த்ததிலே இருந்து அவருடைய நல்ல மனது கலங்கப்பட்டு விடுகிறது. சோ அந்த கலங்கப்பட்டு விட்டதுனால வீட்டை விடுகிறார், குழந்தைகளை விட்டு விட்டார், வீட்டுக்கு போறதே கிடையாது. அந்த வேசியை எப்படியாவது அடைந்து விட வேண்டும் அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கமாக இருக்கிறது. அப்படியே வந்து அந்த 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 லேடி கூடயே வாழ ஆரம்பிச்சிடுறார். சோ வாழ ஆரம்பிச்சு அவருக்கு ஒரு 10 குழந்தைகளும் வந்து பிறக்கிறது. சோ 88 ஆண்டுகள் வந்து கழிந்து விட்டன. சோ இப்ப வந்து அவருக்கு வந்து மரண நேரம். அவருடைய 10வது குழந்தைக்கு பேர் எப்படியோ வந்து நாராயணன் அப்படின்னு வச்சுட்டார். அந்த குழந்தை மேல இவருக்கு கொஞ்சம் பற்று ஜாஸ்தி. அவன் பேசுறது, அவன் சாப்பிடுறது, அதையெல்லாம் பார்த்து ரொம்ப ரசிப்பாரா. நாராயணா நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். சோ அன்பின் மிகுதியினால
நாராயணா நாராயணான்னு கொஞ்சி கூப்பிடுறார், இத சாப்பிடு, இங்க வா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறார். சோ அவருக்கு வந்து மரணம் நெருங்குகிறது. ஹரே கிருஷ்ணா. பிரபு மாத்துங்க பிரபு. அப்படி மரணம் நெருங்கும் போது அந்த யமலோகத்திலிருந்து யமதூதர்கள் வந்து பாசக்கயிற்றுடன் வருவதை பார்க்கிறார். உடனே வந்து பயந்து விடுகிறார். அந்த பயத்திலே அவர் என்ன சொல்றார், நாராயணா நாராயணா அப்படின்னு கூப்பிடுறார். சோ அது பகவானை கூப்பிடல, தன்னுடைய மகனை தான் ஒரு பயத்திலே வந்து கத்தி கூப்பிடுறார். சோ அப்படி கூப்பிட்ட உடனே விஷ்ணு லோகத்திலிருந்து விஷ்ணு தூதர்களும் வந்து விடுகிறார்கள். சோ அந்த மாதிரி விஷ்ணு தூதர்கள் வந்ததுக்கு அப்புறமா யமதூதர்கள் அஜாமிலனுடைய உயிரை பறிப்பதிலே இருந்து தடுத்து விடுகிறார்கள். பாசக்கயிற்றை நீங்க போடக்கூடாது, ஏன்னா அவர் நாராயணா அப்படின்னு பகவானுடைய நாமத்தை சொல்லிவிட்டார் அப்படின்னு சொல்லி 2 பேத்துக்கும் வந்து வாக்குவாதம் நடக்கிறது. அப்புறம் கடைசியில சரி நீங்க போய் உங்களுடைய தலைவர்கிட்டயே வந்து கேட்டுட்டு, எஜமானர்கிட்டயே கேட்டுட்டு வாங்கன்னு விஷ்ணு தூதர்கள் வந்து சொல்லிடுறாங்க. போய் வந்து யமதர்மர் கிட்ட வந்து யமதூதர்கள் வந்து இந்த மாதிரி நாராயணனை போல, விஷ்ணு தூதர்களும் எப்படி இருக்கிறார்கள், நாராயணனை போலவே இருக்கிறார்கள், அந்த மாதிரி அவர்கள் வந்து ஜொலித்துக் கொண்டிருக்கிறார்கள், அப்படிப்பட்டவர்கள் வந்து எங்களை தடுக்கிறார்கள் அப்படின்னு சொன்னோன்னே யமராஜர் வந்து அவர்களுக்கு அறிவுரை சொல்கிறார். என்னுடைய எஜமானராகிய விஷ்ணு பக்தர்கள் அவர்கள் வந்து வந்திருக்கும் போது நமக்கு அங்கே வேலை இல்லை, நம்ம வந்து விட்டுட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. சோ அந்த ஹரிநாமம், நாராயண நாமம் எல்லா பாவங்களுக்கும், பாவத்தை எல்லாமே அழித்து அந்த யமராஜரிடமிருந்து அவருக்கு வந்து பாதுகாப்பு அளிக்கிறது அஜாமிலனுக்கு. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது சோ 2 பேத்துக்கும் நடந்த இந்த உரையாடலை வந்து அஜாமிலன் கேட்டுக்கொண்டே இருக்கிறான். சோ அப்பதான் வந்து அவருக்கு ஸ்ட்ரைக் ஆகுது, நம்ம எப்படிப்பட்ட ஒரு கேவலமான வாழ்க்கையை வந்து நம்ம வாழ்ந்துட்டு இருந்திருக்கோம், சோ நம்ம எப்படி இருந்தோம், நம்ம எப்படி மாறிட்டோம் அப்படின்னு அவர் அந்த ஒரு செகண்ட்ல வந்து ரொம்ப அவருடைய தான் செய்த பாவச் செயல்கள் எல்லாமே வந்து நினைவுக்கு வருகிறது. ரொம்ப ரொம்ப வந்து மனம் வருந்துகிறார். சோ அப்ப வந்து அப்பத்திலிருந்து அவர் பத்ரிகாசிரமம் பக்கத்துல போய் அவங்க வந்து தவம் செய்ய ஆரம்பிக்கிறார். பகவானுடைய ஹரியின் நாமத்தை சொல்லி அவர் வந்து தவம் செய்ய ஆரம்பிக்கிறார். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது அங்கிருந்து அவருக்கு வந்து முக்தி கிடைக்கிறது. சோ இப்ப அப்ப பண்ற தப்பெல்லாமே பண்ணிட்டு கடைசி சாக போற நேரத்துல நாராயணான்னு சொன்னா நமக்கு வந்து முக்தி கிடைச்சிருமா அப்படின்னு ரொம்ப இதுவா கேட்பாங்க. அப்படி கிடையாது. அவருக்கு முன்னாடி இந்த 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 இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடியே அவர் ஒரு நல்ல தூய பிராமணராக இருந்து நிறைய பக்திகள் செய்து நிறைய புண்ணியங்களை எல்லாம் தேடிக்கொண்டிருந்தார். சோ பக்தி என்பது அவர் ரத்தத்திலே இருந்தது. சோ ஒரு சின்ன ஒரு இதனாலதான் வந்து அவர் இந்த வழிக்கு வந்து விட்டார். சோ ஆனாலும் கடைசி நிமிஷத்துல அவர் செய்த தப்பை உணர்ந்ததுனாலையும் அவருக்கு முன்னாடி சேர்த்து வைத்திருந்த பக்தியினாலையும் தான் அவருக்கு வந்து இந்த நிலைமை முக்தி கிடைத்தது. கடைசி நேரத்துல நாராயணான்னு சொன்னதுனால பகவான் முக்தியை கொடுக்கல, அது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். சோ செய்த தப்பெல்லாம் செஞ்சுட்டு கடைசியில ஒரு தடவை நாராயணான்னு சொன்னா போதுமா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. கவிம் புராணம் அனுசாசிதாரம் அனோ அணியாம் சம் அனுஷ்மத்ரேயக சர்ப்பஸ்ய ததாரம் அச்சிந்த்ய ரூபம் ஆதித்யவர்ணம் தமசப் பரஸ்தாத். சோ எல்லாம் அறிந்தவர் பகவான் வந்து எப்படிப்பட்டவர், அவரை எப்படி தியானம் செய்ய வேண்டும், சோ என்ன நினைச்சுக்கணும், அவரை பற்றி அவருக்கு தெரியாதது எதுவுமே கிடையாது. அவர் முக்காலமும் உணர்ந்தவர். எல்லோருடைய எல்லா ஜீவராசிகளினுடைய மனத்திலும் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறதுனால ஒவ்வொரு ஜீவராசியும் என்ன நினைக்கிறது அப்படிங்கிறது அவருக்கு அத்துப்படியா தெரியும். ரொம்ப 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 பழமையானவர். அவர் எப்ப பிறந்தார், எப்ப தோன்றினார் அப்படின்னு நம்மளுக்கு எல்லாம் தெரியாது. சோ இந்த அண்ட பிரபஞ்சங்கள் அனைத்தையுமே வந்து படைக்கின்றவர், அவற்றை எல்லாமே கட்டுப்படுத்துபவர். சோ அணுவை விட சிறியதாகவும் இருப்பார், மிக பெரியவராகவும் இருப்பார். சோ எல்லாவற்றையும் மெயின்டைன் பண்றது யார் அப்படின்னா அவர்தான். சோ இந்த பௌதீக கருத்துகளுக்கு அப்பாற்பட்டவர். சோ அவர் இப்படிதான் இருப்பார், அவருடைய சக்திகள் இப்படிப்பட்டது அப்படின்னு நம்மளால ஏதாவது வரையறுத்து சொல்ல முடியுமா அப்படின்னா இல்ல. அவர் கற்பனைக்கு எட்டாதவர், அச்சிந்திய. சோ அவர் வந்து அவரை பற்றி எதுவுமே சொல்ல முடியாது, அச்சிந்திய. சோ அப்பாற்பட்டவர், நம்முடைய கருத்துகளுக்கும் நம்முடைய கற்பனைகளுக்கும் அப்பாற்பட்டவர்.
புரிந்து கொள்ள முடியாதவர். சோ யசோதா தாயார்னாலேயே அவங்க புரிஞ்சு கொள்ள முடியல இல்லைங்களா? சோ ரூபமுடைய நபர், அவருக்கு ரூபம் இல்லைன்னு அருவவாதிகள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அப்படி கிடையாது, அவருக்கு அழகான ரூபம் இருக்கிறது. சூரியனை போன்று பிரகாசமானவர். அப்படியே அவருடைய பிரம்ம ஜோதி அவருடைய உடம்பிலே இருந்து ஒரு தேஜஸ் வெளிப்படுகிறது. அது அந்த தேஜஸ் எப்படி இருக்கிறது? சூரியனை போல தகதகவென்று ஜொலிக்கிறது. சோ இந்த ஜட இயற்கையை கடந்த உன்னதமானவர். இந்த ஜட இயற்கைக்குன்னு மூன்று பண்புகள் இருக்கிறது, மூன்று குணங்கள் இருக்கிறது. ஆனா அந்த மூன்று குணங்களை படைத்தவர் அவராயினும் அந்த மூன்று குணங்களினால் அவர் பாதிக்கப்படுவதே இல்லை. அவர் சுதந்திரமானவராக இருக்கிறார். சோ இப்படியெல்லாம் அவரை நினைத்து நம்ம அவரை பற்றி தியானம் செய்ய வேண்டும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரபு மாத்துங்க. இங்கே நம்ம பார்த்திருக்கோம் ஒரு எப்படி பகவானை அணுகுவது. ஒரு கஷ்டம்னா தேவர்கள் எல்லாம் எப்படி போய் பகவானை அணுகுவார்கள் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். அதேதான் இங்கேயும் சொல்லியிருக்கிறாங்க. பூமிக்கு ஒரு பூமியில் ரொம்ப அக்கிரமங்கள் ஜாஸ்தியா நடக்கும் போது அந்த பூமி தாயார் என்ன பண்ணாங்க அப்படின்னா பிரம்மாவை போய் பார்க்கிறாங்க. பிரம்மாவை போய் பார்த்து கண்ணீர் வடிச்சு சொல்றாங்க, இந்த மாதிரி அசுரர்கள் ரொம்ப அக்கிரமங்கள் செய்கிறார்கள், அசுர மன்னர்கள். சோ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லும் போது பூமி என்ன பண்ணினாங்க, பசுவின் வடிவமாக சென்று தன்னுடைய கண்களிலே கண்ணீரை வடித்துக் கொண்டு பிரம்மாவிடம் தன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் சொல்றாங்க. அப்போ பிரம்மா என்ன பண்றார், விஷ்ணுவிடம் அழைத்து கொண்டு செல்கிறார். சோ பிரம்மா விஷ்ணுவை போய் அந்த பார்க்கடல் ஓரத்திலே உட்கார்ந்து அவர்கள் பகவானை தியானம் செய்கிறார்கள். சோ அந்த மாதிரி தியானம் செய்யும் போது பகவான் தேவர்களை நோக்கி ஏதாவது செய்தி அனுப்புவார், இல்லைன்னா அவரே தோன்றி ஏதாவது அவர்களுக்கு உபாயம் தருவார். புருஷ சூக்தம் பாடுவாங்க அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? எப்படி ஒரு பிரைம் மினிஸ்டரை போய் பார்க்கணும்னா அதுக்கு நிறைய என்னென்ன இருக்கிறதோ அதையெல்லாம் தாண்டிதான் நம்ம போகணும். நம்ம கிடுகிடுன்னு யாரையும் பார்க்க போயிட முடியாது. நம்ம ஒரு பிசிசியனை பார்க்கணும், டாக்டர் பார்க்கணும்னாவே அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் போறோம் இல்லைங்களா? சோ அப்படி இருக்கும்போது பகவானை பார்ப்பதுக்கு அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதுதான் இந்த பிக்சர் நமக்கு சொல்லுகிறது. அடுத்தது விலாச விரிவாக்கம். விலாச வகை முதல் 4 விரிவுகள் பலராம பகவானிடமிருந்து வைபவ பிரகாச தோன்றியவை. வசுதேவர், சங்கர்ஷன், பிரத்யும்னன், அனிருத்தா. சோ பகவான் கிருஷ்ணரிடமிருந்து முதல்ல தோன்றிய விரிவாக்கம் எது, அவதாரம் எது அப்படின்னா, இன்ஃபார்மேஷன் எது அப்படின்னா பலராமர். பலராமரிடமிருந்து யார் யாரெல்லாம் தோன்றுகிறார்கள் அப்படின்னு கேட்டா வசுதேவர், சங்கர்ஷனன், பிரத்யும்னன், அனிருத்தர் இவங்க எல்லாமே தோன்றுகிறார்கள். சோ இந்த வகையான விரிவாக்கங்கள், அதாவது ஆன்மீக வழியிலே இவர்கள் தோன்றுகிறார்கள். ஆன்மீக வழியிலே அந்த தோற்றங்கள் எல்லாம் இந்த இன்ஃபார்மேஷன்ஸ் எல்லாம் வருகிறது. அங்கிருந்து பகவானிடமிருந்து விரிவடைந்து வருகிறார்கள். சோ இவர்களுடைய சக்தி எப்படிப்பட்டது, பகவானுக்கு எவ்வளவு சக்தி இருக்கிறதோ அதே அளவு சக்தி இந்த விரிவாக்கங்களுக்கும் உண்டு. இந்த விரிவாக்கங்களுக்கு பெயர் விலாச விரிவாக்கம் என்பது. இன்னொரு வகையான விரிவாக்கம் இருக்கிறது. அதாவது அவர்களே இந்த பூமிக்கு வரும்போது எப்படி எல்லாம் வந்தார், பூமியில யாரெல்லாம் அவதரித்தார் பகவானாக, புத்தர் வந்தார், சைத்தன்ய மகாபிரபு வந்தார் இல்லைங்களா? சோ இந்த மாதிரி எல்லாம் பூமிக்கு அவர்கள் வரும்போது அவர்கள் அவதாரம் என்று சொல்லப்படுகிறார்கள். அப்போ அதே அளவு சக்தி இருக்காது, அதை விட சக்தி கம்மியா இருக்கும். பகவான் கிட்ட இருக்கிற சக்தி மாதிரி இருக்கும், ஆனா அந்த அளவுக்கு இருக்காது. அதுதான் பிரபாவ வெளிப்பாடுகள், வைபவ வெளிப்பாடுகள். ஓரளவு சக்தி வாய்ந்தவை. வைபவ வெளிப்பாடுகள் ஓரளவு சக்தி வாய்ந்தவை. பிரபாவ வெளிப்பாடுகள் அதாவது விலாச விரிவாக்கம் அப்படிங்கிறது முழு சக்தி வாய்ந்தவை அப்படிங்கறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. மாபுபேத்ய புனர்ஜன்ம துக்காலயமசாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மான சம்சித்திம் பரமாம் கதா. பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவது இல்லை. சோ பக்தியில் யோகிகள் நல்ல பக்தி செய்து மகாத்மாக்களாக மாறுகிறார்கள்.
சோ அப்படி பகவானை சென்று அடைந்து விடுகிறார்கள். அங்க போனதுக்கு அப்புறமா அவங்க பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சக்கரத்துல அவங்க மாட்டிக்கொள்ள மாட்டார்கள். அவங்க நிரந்தரமா அங்கேயே பகவானுக்கு தொண்டுகள் செய்து சந்தோஷமா பகவான் கிட்டேயே இருப்பாங்க. சோ அந்த மாதிரி ஒரு பக்குவத்தை அடைந்தவர்கள் தான் மகாத்மாக்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். அது இந்த ஸ்லோகத்துல நாம அதை தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. ब्रह्म भुवना लोका पुनरावर्तिनोऽर्जुन माम् उपेत्य तु कौन्तेय पुनर्जन्म न विद्यते. சோ ஜட உலகின் மிக உயர்ந்த லோகம் எது? பிரம்மலோகம், அதாவது சத்தியலோகம். சோ இந்த மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிக தாழ்ந்த லோகம், சோ கீழே என்ன இருக்குது? நரகம் இருக்கிறது. சோ இந்த லோகம் வரைக்குமே இதுல பிறக்கிறவர்கள் அந்த பிரம்மாவிலிருந்து ஒரு சிறு எறும்பு வரை நம்ம பிறப்பு இறப்பு சக்கரத்திலே மாறி மாறிதான் கொண்டிருக்க வேண்டும். சோ இந்த உலகங்கள் எல்லாமே துன்பங்கள் நிறைந்ததுதான். சோ ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன், பகவானுடைய இடம் எது? கோலோக விருந்தாவனம். சோ அந்த இடத்தை அடைபவன் மறுபிறவி எடுப்பது கிடையாது. அவனுக்கு மறுபடியும் பிறப்பு என்பது கிடையாது. புனரவி ஜனனம் புனரவி மரணம் அந்த சக்கரத்திலே அவர்கள் மாட்டிக்கொள்வது கிடையாது. சோ எப்படிப்பட்டது? ஸ்வர்க்கம் அப்படின்னா கூட அது கலவரம் நிறைந்ததாக இருக்கிறது. பூமிங்கிறதும் கலவரம் நிறைந்தது. நரகம் அப்படிங்கிறதும் கொடுமையானது. சோ இந்த உலகங்கள் எல்லாமே பிறப்பு இறப்பு நிறைந்தது, துப்பாலயங்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சோ பிரம்மாவிலிருந்து எறும்பு வரைக்குமே பிறப்பு இறப்பு சக்கரத்திலே மாட்டிக்கொள்கிறோம். ஹரே கிருஷ்ணா. பதினேழு. सहस्रयुगपर्यन्तम् अकर्यत् ब्रह्मणो विदुः रात्रिं युगसहस्रान्तं देहो रात्रविदो जना अव्यक्तात्मत्य सर्वा प्रवन्त्यः हराहमे रात्याहमे प्रलीयन्ते तत्रैवाव्यक्तसख्यहे भूदक्रामस एवायं भूत्वा भूत्वा प्रलीयते रात्रायकमेव स பார்த்த பிரவத்யகாரமே. சோ இந்த 3 ஸ்லோகங்களும் என்ன சொல்கிறது? மனித கணக்கின்படி 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகல். பிரம்மாவோட ஒரு பகல்னா என்னன்னு நம்ம அன்னைக்கு பார்த்தோம் இல்லைங்களா? பிரம்மாவுடைய ஆயுட்காலம் பார்க்கும்போது 1000 யுகங்கள் கொண்டது பிரம்மாவினுடைய ஒரு பகல். அதே மாதிரி இன்னொரு 1000 யுகங்கள் கொண்டது அவருடைய ஒரு இரவு. சோ இந்த பிரம்மாவினுடைய பகல் தோன்றும் போது எல்லா ஜீவாத்மாக்களுமே தோன்றுகின்றனர், படைக்கப்படுகின்றனர். அவருடைய இரவு வரும். எப்ப வரும்? 1000 யுகங்களுக்கு அப்புறமா. அப்படி வரும்போது அவர்கள் அவ்யக்தத்துடன் பகவானுடைய வயிற்றிலே இணைந்து விடுகிறார்கள். மீண்டும் மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றனர். இரவு வரும்போது அவர்கள் நிராதரவாக அழிக்கப்பட்டு விடுகிறார்கள் அப்படின்னு இந்த 3 ஸ்லோகங்கள் சொல்றது. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा प्रभु. परस्तस्मात् भावान्यो अव्यक्तो अव्यक्तात् सनातनः यस्य सर्वेषु भूतेषु नित्यसु न विनश्यति. இருப்பினும் சோ இந்த மாதிரி தோன்றி தோன்றி மறைந்து கொண்டே இருந்தாலும் கூட ஒரு விஷயம் அழிவடையாமல் இருக்கிறது. சோ உயிர்வாளிகள் எல்லாம் அழிகிறார்கள் அப்படின்னா அந்த இடம் கூட அழிந்துவிடும் இல்லைங்களா? அந்த இயற்கை கூட அழிந்துவிடும். சோ இருந்தாலும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால். இந்த ஜடம் எப்படிப்பட்டது? இந்த ஜட உலகம் எப்படிப்பட்டது? தோன்றுகிறது, மறைகிறது. ஆனாலும் இன்னும் ஒரு அழியாத ஒரு இடம் இருக்கிறது. அது நித்தியமானது, திவ்யமானது. சோ அது எங்கே உள்ளது அப்படின்னு கேட்டா, அப்பரமமானது என்றும் அழிவடையாதது. இவ்வுலகில் உள்ள அனைத்தும் அழிந்த போதிலும் அப்பகுதி அழிவதில்லை. பகவானுடைய ஆன்மீக வெளி இல்லைங்களா? விண்வெளி. அந்த வெளியிலே இருக்கிற கோலோக விருந்தாவனம் அதுதான் என்னைக்குமே அழியாதது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு தெளிவாக சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. சோ இறக்கும் சமயத்தில் யார் யார் எங்கே போகிறார்கள் அப்படின்னு இந்த 2 ஸ்லோகங்களும் நமக்கு சொல்கிறது. சோ அக்னி ஜோதிர் அக சுக்ல
षण्मासा उत्तरायणं तत्र प्रयाद गच्छन्ति ब्रह्म ब्रह्मविदो जना तूमो रात्रिस्तदा कृष्ण षण्मासा दक्षिणायनं तत्र சாந்திரமசம்சோதி யோகி பிராப்ய நிவர்த்திதே. சோ இந்த ரெண்டு ஸ்லோகங்களும் யார் எங்கே வந்து இறக்கும் தருவாயில் இறந்ததுக்கு அப்புறம் எங்க போய் சேருவாங்க, எப்ப எந்த சமயத்துல இருக்கிறவங்க எங்கெங்கெல்லாம் போவாங்க அப்படின்னு சொல்கிறது. சோ ஃபர்ஸ்ட் 24வது ஸ்லோகம் பரபிரம்மனை அறிந்தவர்கள், சோ பகவானை பற்றி தெரிந்தவர்கள் அக்னி தேவனின் ஆதிக்கத்தில். சோ அதாவது அக்னி தேவனுடைய அதாவது சூரிய ஒளி இருக்கும் போது பகல் நேரத்துல நல்ல நேரத்தில் அதாவது நல்ல நேரத்துல வளர்பிறையில உள்ள 2 வாரங்களில், சோ வளர்பிறை இருக்கிற நேரத்துல சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில், சூரியன் எப்ப வடக்கு நோக்கி செல்லும், உத்தராயண காலம் இல்லைங்களா. சோ தையிலிருந்து ஆனி மாசம் வரைக்கும் 6 மாசம். சோ இதுதான் வந்து உத்தராயண காலம். சோ இந்த காலத்துல உயிரை விடுகின்றவர்கள் இந்த உலகை விட்டு பரபிரம்மனை சென்று அடைகிறார்கள். சோ பகவானை சென்று அடைகிறார்கள். சோ உத்தராயண காலத்துல பகல் நேரத்துல நல்ல நேரத்துல இறக்கிறவர்கள் பகவானை சென்று அடைகிறார்கள். அடுத்த ஸ்லோகம் என்ன சொல்கிறது, புகையிலும் இரவிலும் தேய்பிறையிலும். சோ முதல்ல வந்து வளர்பிறையில இறக்கிறவங்க, இப்ப வந்து தேய்பிறையில இறக்குறாங்க. இப்போ புகையிலும் இரவிலும், சோ பகல்ல இருந்தாங்க, இப்ப இரவுல இறக்குறாங்க. சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில், அதாவது சுக்லபட்சத்துல, சுக்லபட்சம் கிருஷ்ணபட்சம் அப்படின்னு 2 இருக்குது இல்லைங்களா. இப்ப தட்சிணாயன காலம் ஆடியிலிருந்து மார்கழி வரைக்கும். சோ இந்த மாதிரி இருக்கும் போது இறக்கிறவர்கள் இந்த உலகத்தை விட்டு செல்லும் யோகிகள் எங்க போறாங்க அப்படின்னா சந்திரலோகத்தை சென்று அடைகிறார்கள். சந்திரலோகத்தை சென்று அடைந்து அங்கே புண்ணிய பலன்கள் எல்லாம் தீரும் வரை அனுபவித்து விட்டு மறுபடியும் இந்த பூமிக்கு பிறப்பெடுத்து வருகிறார்கள் அப்படின்னு இந்த 2 ஸ்லோகங்களும் சொல்கிறது. ஆனா பகவானுடைய பக்தர்கள் இதை பத்தி எல்லாம் கவலைப்பட தேவையில்லை. நம்ம உத்தராயணத்துல இறக்குறோமா, தட்சிணாயத்துல இறக்குறோமா, சுக்லபட்சமா கிருஷ்ணபட்சமா, பகலா இரவா, வளர்பிறையா தேய்பிறையா, எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்லை. சோ பகவானுடைய பக்தர்கள் கண்டிப்பாக விஷ்ணு தூதர்கள் வந்து அவர்களை அழைத்து செல்வார்கள், பகவானிடமே அழைத்து செல்வார்கள். பகவானுடைய பக்தர்களுக்கு சோ என்றைக்குமே வந்து இந்த மாதிரி கஷ்டங்களை எல்லாம் பகவான் வந்து கொடுக்க மாட்டார். என்ன ஒண்ணு, பகவான் மேல நம்ம வந்து பக்தி செய்யணும், உண்மையான பக்தி, அனன்ய பக்தி. சோ அந்த அனன்ய பக்தியோட இருக்கிறவர்கள் இதை பற்றி எல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அனன்ய பக்தி இருப்பவர்கள் வந்து முக்தி அடையணும்னு கூட வந்து விரும்புவதில்லை, பகவானுக்கு பக்தி தொண்டு செய்து கொண்டிருந்தால் மட்டுமே போதும் அப்படின்னு தான் வந்து நினைப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. வேதேசு யக்ஞேசு தபஸ்ஸு சைவ தானேசு யத் புண்ணிய பலம் பிரதிஷ்டம் அத்யேதி சத்சர்ப்பம் இதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானம் உபைதி சாத்தியம். சோ பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன். சோ இப்ப வந்து பக்திக்கு வந்தாச்சு அப்படின்னா யோகிகள் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்மனான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. சோ முன்னாடி காலத்துல சத்தியுகத்துல எல்லாம் இதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க, வேதங்களை படிச்சாங்க. இப்ப நம்மளால 4 வேதங்களை படிக்க முடியுமா? நமக்கு அவ்வளவு லைஃப் ஸ்பேன் இருக்கா? இல்ல. படிச்சாலும் புரியுமா? புரியாது. சோ நம்மனால வேதங்களை இப்ப படிக்க முடியல. யாகங்கள் செய்ய முடியுமா? முடியாது. தவம் செய்ய முடியுமா? முடியாது. தானம் கொடுக்க முடியுமா? முடியாது. சோ கர்மஞான பாதைகளை மேற்கொண்டு பக்தி செய்ய முடியுமா அப்படின்னா முடியாது. ஆனா இதெல்லாம் வந்து முன்னாடி சத்திய யுகத்துல, துவாபர யுகத்துல, திரேதா யுகத்துல எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, பகவானை அடைந்தார்கள். ஆனால் இப்போ நம்மளால செய்ய முடியாது. ஆனா அதுக்கு பதிலா இது எல்லாத்தையும் செய்ததற்கு சமம் என்ன செய்யணும்? பக்தி தொண்டு செய்யணும், பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும், அனன்ய பக்தி செய்யணும். சோ இதுல என்ன பலன் கிடைக்கிறதோ அதே பலன் பக்தி தொண்டு செய்யும் போதும் கிடைக்கிறது. சோ பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகிறான். சோ இது எல்லாமே செய்ய வேண்டிய தேவை கிடையாது, செய்யவும் முடியாது. ஒன்னே ஒன், அனன்ய பக்தி பண்ணினா மட்டும் போதும். அனன்ய பக்தி அப்படின்னா என்ன அப்படின்னா, காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து
ஃப்ரெஷ் அப் ஆகி நம்ம வந்து ஜபம் செய்து பகவானுக்கு பூஜைகள் எல்லாம் செய்து அவருக்கு வந்து நைவேத்தியம் செய்து அதை படைத்து அதை பிரசாதமாக எடுத்துக்கொண்டு சோ எந்நேரமும் பகவானுடைய சாஸ்திரங்களை எல்லாம் ஸ்கிரிப்சர்ஸ் படிச்சுட்டு ஒரு சத் சங்கத்திலே இருந்து கொண்டு குருவின் போதனைகளை கேட்டுக்கொண்டு கோயிலுக்கு போய் அங்க நம்மளால என்ன கைங்கரியம் எல்லாம் செய்ய முடியுமோ பூ கட்டி கொடுக்கறது, கோயிலை கிளீன் பண்றது, சமையலுக்கு ஹெல்ப் பண்றது, இந்த மாதிரி எல்லாம் பக்தி தொண்டு செய்து கொண்டிருக்கும் போது நம்ம வந்து அனன்ய பக்தியில் ஈடுபடுகிறோம். அனன்ய பக்தி அப்படின்னு ஏதோ ஒரு நாளைக்கு மட்டும் பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்தா பத்தாது, அது நம்முடைய கடமையாக செய்ய வேண்டும். சோ நம்முடைய கடமை டெய்லி இத்தனை மணிக்கு எந்திருக்கணும்னா டெய்லி ஒரு நாள் தவறாம செய்யணும். அதுதான் வந்து பக்தி என்பது எளிது, அதே சமயம் கடினம் அப்படின்னு பிரபுபாதர் சொல்வாரு. என்ன எழுது? பகவானுக்கு பக்தி செய்யறது ஒரு நாளைக்கு செய்யறது எளிமைதான். ஆனா இதையே தொடர்ந்து விடாமல் செய்வது அப்படிங்கிறது கடினம் தானே. அதுதான் எது கடினம் அப்படின்னு சொன்னாரு ஸ்ரீல பிரபுபாதா. சோ அந்த மாதிரி அனன்ய பக்தி செய்கின்றவர்கள் பகவானுடைய இடத்தை வந்து கண்டிப்பாக அடைகிறார்கள் அப்படிங்கிறது சந்தேகம் கிடையாது. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து கோலோக விருந்தாவனம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். பிரபு அடுத்த ஸ்லைடுக்கு போங்க. இப்ப பாருங்க, இந்த கோலோக விருந்தாவனம் இது எங்க இருக்கிறது அப்படின்னா நம்மளுடைய இந்த மேகங்கள் எல்லாம் தாண்டி ஆன்மீக வெளியிலே இருக்கிறது. சோ ஆன்மீக வெளி அப்படிங்கிறது நம்மளால வந்து கணக்கெல்லாம் பண்ண முடியாது, அவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இருக்கு, நமக்கு தெரியாது. சரிங்களா? சோ அத வந்து கணக்கு பண்ண நமக்கு வந்து அந்த அளவே நம்மளுக்கு இல்ல, நம்ம கிட்ட அந்த மாதிரி மெஷர்மெண்டே நம்ம கிட்ட இல்ல. இதுமே பிரபு ஒரே ஒரு நிமிஷம் முன்னாடி போங்க பிரபு. இங்க பாருங்க, இது வந்து கோலோக விருந்தாவனம். இங்கதான் வந்து பகவான் கிருஷ்ணரும் ராதா ராணியும் அவருடைய சிநேகிதர்களும் எல்லாமே இருக்கிறாங்க. இங்க கீழே இருக்கிறது வந்து வைகுண்ட லோகம். இங்க வந்து நாராயணரும் மகாலட்சுமி தாயாரும் இருக்கிறாங்க. இதுக்கு கீழே உள்ளதுதான் வந்து மகதத்துவம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ 14 உலகங்கள் வந்து இங்க இருக்கிறது. சோ இங்க வந்து ஒரு பிரஜாநிதி, அதாவது காரணக்கடல் அப்படிங்கிற ஒரு இது வந்து ஆன்மீக வெளியையும் பௌதீகத்தையும் வந்து பிரிக்கிறது. இந்த காரணக்கடல், இந்த இடத்துல வந்து ஒரு காரணக்கடல், இந்த பிரஜாநிதி அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இதை ஒவ்வொன்றத்தையும் நம்ம தனித்தனியா பார்க்கலாம். இதுல வந்து ரொம்ப சின்ன பிக்சரா இருக்கு. அடுத்த பிக்சருக்கு போகட்டும். இதுதான் மேல ஃபர்ஸ்ட் பார்த்த கோலோக விருந்தாவனம். இந்த கோலோக விருந்தாவனத்துல 4 பக்கத்திலையும் 4 வேதங்கள் இருக்கிறது இல்லைங்களா? சோ காம அர்த்த மோக தர்ம இல்லைங்களா? சோ இந்த 4ம் வந்து 4 வாயில்களிலே காவல் காத்து கொண்டிருக்கிறது. சோ இங்க அதர்வண வேதம் இருக்கிறது, ரிக்வேதம் இருக்கிறது, சாமவேதம் இருக்கிறது, சோ யஜுர்வேத வேதம். இந்த 4 வேதங்களும் வந்து இந்த 4 வாயில்களை வந்து காத்து கொண்டிருக்கிறது. இந்த 4 மூலைகளுக்கும் கூட ஒரு பேர் இருக்கிறது. இங்க பாருங்க, இங்க கொடுத்திருக்காங்க ஸ்வத தீப ஸ்வதீப அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இங்க இந்த கோலோகத்திலே வந்து மதுரா இருக்கிறது, ஜெகநாத பூரி இருக்கிறது, துவாரகா இருக்கிறது. சோ இந்த மாதிரி எல்லாம் இங்கே இருக்கிறது. இங்கே யாரெல்லாம் இருக்கிறார்கள் அப்படின்னா அவருடைய அந்த கோபியர்கள் ரொம்ப முக்கியமானவர்கள் இருக்கிறாங்க பாத்தீங்களா? விஷாகா, லலிதா, அந்த மாதிரியானவர்கள் வந்து இங்கே வசிக்கிறார்கள். நடுவுல இந்த சென்டர் பார்ட்ல தான் ராதாராணியும் பகவான் வந்து வசிக்கிறார் அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். சோ இதுதான் கோலோக விருந்தாவனத்தினுடைய சார்ட். பிரபு அடுத்த பிக்சர் வைகுண்ட லோகம் இருக்கா பிரபு? கீழ இந்த வைகுண்ட லோகத்துல இங்கேயும் பாருங்க 4 பேர், 4 வாயில்களை வந்து 4 பேர் வந்து சண்டா பிரச்சண்டா இந்த வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு வாயிலையும் வந்து பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். சோ ஒவ்வொரு மூளைக்கும் வந்து ஒரு பேர் இருக்கிறது. வாமனா, குமுதக்ஷா, அந்த மாதிரி பேர்கள் இருக்கிறது. இங்கேயும் வந்து நாராயணுடைய அவருடைய அங்க விரிவக்கங்கள் தான் வந்து இங்கே இருக்கிறார்கள். சோ இங்க நடுவுல வந்து மகாலட்சுமி தாயாரும் நாராயணரும் இருக்கிறாங்க. கொஞ்சம் கீழே போகிறது. சோ அந்த இதோட முடிஞ்சிருச்சு வைகுண்ட லோகம். போங்க கீழே போங்க. சோ இந்த இடத்துல பாருங்க விரஜா ரிவர், அதாவது காரணக்கடல். சோ இது வந்து இந்த இடத்துல பிரிக்கிறது. சோ இதுதான் வந்து பிரம்ம ஜோதி. இங்க யார் இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காரணக்கடலில் சயனித்து கொண்டிருப்பவர் காரணோதகசாயி விஷ்ணு. 3 விஷ்ணுக்கள் இருக்கிறார்கள். காரணோதகசாயி விஷ்ணு, கர்ப்போதகசாயி விஷ்ணு, க்ஷீரோதகசாயி விஷ்ணு அப்படின்ட்டு. இங்கே இருக்கிறவர், இந்த காரணக்கடலிலே பள்ளி கொண்டிருக்கிறவர் விஷ்ணு. இவர் எங்கிருந்து வந்தார்?
பகவானுடைய ஒரு விரிவங்கம் தான், ஒரு எக்ஸ்பான்ஷன் தான் விஷ்ணு. பலராமர் கிட்ட இருந்து சங்கர்ஷ்ணர், அனிருத்தர், பிரத்யும்னர் வந்தார் பார்த்தீங்களா? சோ அதே மாதிரிதான் இவரும் வந்து அங்கிருந்து தான் வந்திருக்கிறார். சோ இந்த விஷ்ணு காரணோதகசாயி விஷ்ணு, இவருக்கு வந்து ஆதிசேஷன் கிடையாது, மகாலட்சுமி தாயாரும் கிடையாது. இவர் வந்து இவருடைய அந்த ஸ்கின் போர்ஸ்ல இருந்து இந்த அண்டங்கள் எல்லாம் வந்து உருவாகி இங்கே வந்து மிதந்து கொண்டிருக்கிறது. சோ இவருடைய மூச்சுக்காற்றிலிருந்து தோன்றியவர் தான் ருத்ரர். இங்க வந்து இவருக்கு பேரு சம்பு. இங்கே வந்து துர்காதேவி, மாயா. அடுத்தது வந்து இந்த இடத்துல மகாலட்சுமி தாயார். இவங்க எல்லாமே பகவானுடைய மூச்சுக்காற்றிலே இருந்து பிறந்தவர்கள் தான். சோ இந்த அண்டங்கள், ஒவ்வொரு அண்டங்களும் இவருடைய அந்த ஸ்கின் போர்ஸ்ல இருந்து வெளிவந்து அப்படியே வந்து மிதந்து கொண்டு இருக்கிறது. சோ இங்க வந்து அந்த ஒரு அண்டத்தை எடுத்து, இந்த கோல்டன் பால் மாதிரி இருக்கு பாத்தீங்களா, இந்த ஒரு அண்டத்தை எடுத்து தேங்காய் உடைக்கிற மாதிரி இப்படி உடைச்சிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மூடிய வந்து ஒரு தேங்காய் தண்ணியோட வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுதான் வந்து இந்து. சரிங்களா? ஒரு தேங்காய்க்குள்ள தேங்காய் தண்ணி இருக்கிற மாதிரி இருக்குதா? சோ அந்த இதுதான் வந்து மகத்தத்துவம் என்று சொல்லப்படுகிறது. மகத்தத்துவம் அப்படிங்கிறது எதால் ஆனது அப்படின்னா பஞ்சபூதங்களால் ஆனது. பஞ்சபூதங்கள் மட்டும் கிடையாது, இன்னும் வந்து மனம், புத்தி, அகங்காரம் அப்படிங்கிற இந்த 8ம் சேர்ந்ததுதான் இந்த மகத்தத்துவம், இந்த ஜட இயற்கை அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ இதுக்கு உள்ள பார்த்தோம்னா யார் இருக்கிறார்? கர்ப்போதகசாயி விஷ்ணு ஒரு ஆதிசேஷன் மேல சயனித்துக் கொண்டிருக்கிறார். அவங்களுக்கு வந்து பணிவிடை செய்து கொண்டிருப்பது மகாலட்சுமி தாயார். சோ அவருடைய தொப்புளிலே இருந்து அந்த நாபிக்கமலத்திலே இருந்து ஒரு தாமரை தண்டு உருவாகி இங்கே வந்து பிரம்மதேவன் வந்து அவதரிக்கிறார். இந்த பிரம்மதேவன் சோ இங்கே இதெல்லாம் என்ன அப்படின்னா, இது 7 14 உலகங்கள். சோ இந்த நடுவுல இருக்கிறது வந்து புவர்லோகம், அதாவது நம்ம இருக்கிறது. இதுக்கு மேலே இருக்கிறது மேலுலகங்கள், இங்க கீழே இருக்கிறது கீழுலகங்கள். சோ மொத்தம் 7 14 உலகங்கள் இருக்கிறது. சோ இன்னும் ஒரு சாயி இருக்கிறார். அவர் என்ன பண்றார்? ஸ்ரீரோதக சாயி விஷ்ணு. ஒவ்வொரு உயிர்வாழியின் மனத்திலும் வந்து அவர் வந்து பரமாத்மாவாக வசிக்கிறார் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. இந்த ஒவ்வொரு லோகத்துக்குள்ளயும் யார் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம இது வந்து சின்ன சின்னதா இருக்குது. நான் இன்னொரு நாள் உங்களுக்கு சொல்றேன். நானு இல்ல இப்பவே கூட எனக்கு 7 லோகங்கள். மேலே இருக்கிறது வந்து சத்தியலோகம். இத ஜூம் பண்ண முடியுமா பிரபு? முடியல மாதாஜி, அதான் ட்ரை பண்ணுங்க. சரி சரி. நம்ம ஒரு நாள் அத ஸ்கிரீன்ஷாட் ஜூம் பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம வந்து நீங்க இதுல கூட போட்டுருங்க குரூப்ல. இது நம்ம இதுல இருக்கு மாதாஜி, கோர்ஸ் மெட்டீரியல் ஷேர் பண்றோம்ல, அதுலயே இருக்கு. மேல மேல ஹையஸ்ட் லோகம் இது அப்படின்னு கேட்டா சத்தியலோகம். அங்க யார் வசிக்கிறார்? இந்த சத்தியலோகத்திலே பிரம்மதேவன் வசிக்கிறார். அதுக்கு கீழே உள்ளது தபோலோகம். அங்கே யார் வசிக்கிறார்? தேவதைகள் வசிக்கிறார்கள். அடுத்தது கீழே, அதுக்கும் கீழே உள்ளது ஜனலோகம். இங்கே பித்ருக்கள் வசிக்கிறார்கள், அதாவது இறந்த முன்னோர்கள் வசிக்கிறார்கள். அடுத்தது மகரலோகம். இங்கே இந்திரன் உள்ளிட்ட தேவர்கள் எல்லாமே வசிக்கிறார்கள். அடுத்தது ஸ்வர்கலோகம், முனிவர்கள் எல்லாமே வசிக்கிறார்கள். அடுத்தது புவர்லோகம். இங்கே வந்து பிளானட்ஸ், நட்சத்திரங்கள், தேவதைகள் எல்லாமே வசிக்கிறாங்க. அடுத்தது பூலோகம். அந்த இடத்துலதான் நம்ம எல்லாருமே வசிக்கிறோம். சோ அடுத்தது கீழே உள்ளது பாதாளம். அதுக்கு கீழே உள்ள கீழ் லோகங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அங்க யாரெல்லாம் அது என்ன லோகங்கள் அப்படின்னா அதல, விதல, சுதல, தலாதல, மகாதல, பாதாள, ரசாதல அப்படின்னு 7 உலகங்கள். இங்கே வந்து அதலத்துல வந்து காமுகர்கள் வசிக்கிறார்கள். அடுத்து விதனத்துல வந்து அரக்கர்கள் வசிக்கிறார்கள். சுதலத்துல வந்து மகாபலி சக்கரவர்த்தி வசிக்கிறார். அந்த 3 அடி மண் கேட்டு அந்த ராஜா இருக்கிறார் பார்த்தீங்களா, அவர் தான் வந்து மகாபலி சக்கரவர்த்தி, அவர் வசிக்கிறார். தலாதல அப்படிங்கிறதுல மாயாவிகள், பிளாக் மேஜிக் பண்றவங்க வசிக்கிறார்கள். மகாதலத்துல அசுரர்கள் வசிக்கிறார்கள். பாதாளத்துல வாசுகி உள்ளிட்ட பாம்புகள் வசிக்கின்றன. ரசாதலத்துல அசுர குருக்கள் வசிக்கிறார்கள், அசுரர்களுடைய குருக்கள். சரிங்களா? அவங்க எல்லாமே வசிக்கிறார்கள். சோ இந்த மாதிரியாக உலகங்கள் இங்கே இருக்கிறது அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா. சோ கிருஷ்ணருடைய லீலைகளை சொல்லுகின்ற பிக்சர்ஸ் தான். அவர் எப்படியெல்லாம் வந்து அந்த ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போய் தயிரெல்லாம் எடுப்பாரு,
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு போவாரு. குரங்குகள், அணில்கள், பூனைகள் எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணி சாப்பிடுவாரு அப்படிங்கறதெல்லாம் விவரிக்கின்ற அவருடைய லீலைகளை பற்றி விவரிக்கிற அந்த பிக்சர்ஸ் தான் இது கிருஷ்ண லீலா. ஹரே கிருஷ்ணா. இப்போ என்ன சொல்றாங்க, இது வந்து முகுந்தமாலா ஸ்தோத்திரத்துல இருந்து ஒரு ஸ்லோகம் சொல்லப்பட்டிருக்கிறது. இது என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். கிருஷ்ண பதீய பத பங்கஜ பத்ராந்த மத்யைவ மே விசது மானச ராஜஹம்ச பிராண பிரயாண சமயே கபவாத பித்தை கண்டாவரதோன விதௌ ஸ்மரணம் குதஸ்தே. சோ என்ன சொல்கிறதுன்னு பார்க்கலாம். சோ மரணம் ஏற்படும் சமயத்தில் உன் திருவடிகளை சிந்தனை செய்கிறேன் என்று சொன்ன ஆழ்வாருக்கு, எந்த ஆழ்வார்? குலசேகர ஆழ்வார். மரணம் ஏற்படும் போது உன்னுடைய திருவடிகளை வந்து நான் வந்து சிந்தனை செய்வேன் அப்படின்னு சொன்னவருக்கு அது ஒரு சந்தேகம் வந்துச்சு. திடீர்னு மரண நேரத்திலே கபமும் வாதமும் பித்தையும் எல்லாமே வந்து நம்மளுடைய நெஞ்சை வந்து நெருக்கி, குரலை வந்து ஒடுக்கி, மனசை வந்து ஒரு நிலையில் இல்லாமல் செய்துவிடும், தடுமாறும்படி செய்துவிடும். அப்போ அந்த மரண நேரத்திலே நம்ம வந்து கிருஷ்ணனை நினைக்காம விட்டுவிட்டா நான் என்ன செய்வேன் பகவானே? அதனால தாமரை தண்டு போன்ற தாமரை தண்டிலே உள்நுழைகின்ற அன்னப்பறவையை போல நான் உன்னுடைய நாமத்தை இப்பொழுதே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இப்போதே எனக்கு மரணம் சம்பவிக்கட்டும், என்னை இப்போதே எடுத்துக்கோ அப்படின்னு குலசேகர ஆழ்வார் வேண்டுகிறார். அதை சொல்கின்ற ஸ்லோகம் தான் இந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் வேணும்னா நீங்க முகுந்தமாலா ஸ்தோத்திரத்துல போய் படிச்சு பார்த்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ இந்த அத்தியாயத்தினுடைய சுருக்கம், அர்ஜுனர் வந்து 8 கேள்விகள் கேட்கிறார். பகவான் வந்து அதுக்கு எல்லாமே பதில் சொல்றார். பிரம்மம்னா என்ன, அத்தியாமம்னா என்ன, அத்தியக்னம்னா என்ன அப்படின்னு லைனா ஒரு 8 கேள்விகள் கேட்கிறார். சோ இறக்குற நேரத்துல கிருஷ்ணரை எப்படி வந்து நம்ம நினைவில் வைத்துக் கொள்வது? சோ அதுக்கு வந்து அபியாசம் வேணும் அப்படின்னு பகவான் சொன்னார். யோகமிஸ்ரா பக்தியினாலே கிருஷ்ணரை எவ்வாறு நினைவு கொள்வது அப்படிங்கிறத பார்த்தோம். சோ தூய பக்தியினால கிருஷ்ணரை எப்படியெல்லாம் நினைவுபடுத்திக் கொள்ளலாம். சோ இந்த பொருள் உலகத்துக்கும் இந்த ஆன்மீக உலகத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியினுடைய உச்ச நிலை என்ன, சோ அவரை அடைவதில் எப்படிப்பட்ட உச்ச நிலையை வந்து நம்ம அடையலாம் அப்படிங்கிறதும் அத்தியதி தத் சர்வமிதம் அப்படிங்கிறது முக்கியமான சொற்கள். இது எல்லாமே நம்ம இந்த சாப்டர்ல நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. ஸ்டாப் ஷேர் பண்ணிக்கோங்க. ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணிக்கணும். நீங்க தான் ரெக்கார்ட் பண்றீங்க. நான் தான் ரெக்கார்ட் பண்ணேன்.